Hello friends and cuties, welcome to Daily OruCraft. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்த 12 ஸ்லைம்ஸோட ரிவ்யூ தான் வந்துட்டு பார்க்க போறோம். இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த 6 ஸ்லைம்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் டாய் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு அவெஞ்சர்ஸ், அதுக்கப்புறம் இது வந்து யூனிகார்ன், இது எல்லாத்துலயுமே சர்ப்ரைஸ் டாய் இருக்கு. அதுல வந்து ஜெல்லி ஸ்லைம், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லைம், அதாவது வாட்டர் ஸ்லைம் தான் இது. இதுவுமே வந்துட்டு 6 பீசஸ் இருக்கு. ஏன் வந்துட்டு 6 பீசஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி வாங்கும் போது 6 வாங்கினா தான் சீப்பாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஜெல்லி ஸ்லைம் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்க்கு கிடச்சிது, கடையில் வந்துட்டு 90 ருபீஸ். வாட்டர் ஸ்லைம் வந்து 12 ருபீஸ்க்கு கிடச்சிது, கடையில் வந்து 30 இல்லைனா 40 ருபீஸ் விற்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்லைமோட ரிவ்யூ எல்லாம் நம்ம பார்த்துடலாம். கூடவே நம்ம வந்துட்டு ஆர்பிஸ் பால்ஸை வந்துட்டு வாட்டரில் ஊற வைக்காமல் ஸ்லைம்லேயே ஊற வச்சா பெருசாகுதா அப்படின்ற ஆர்பிஸ் டெஸ்ட்டுமே வந்துட்டு பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆர்பிஸ் டெஸ்ட்டே வந்துட்டு பண்ணிடலாமா? அதுக்கு நான் இந்த ஸ்லைம் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஸ்லைம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் சர்ப்ரைஸ் டாய் இருக்கிற ஒரு ஸ்லைம். இது ஆக்சுவலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஸ்லைம் தான், பட் வாட்டர் ஸ்லைம் மாதிரி ஊற்றுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி கடையில் வந்துட்டு நாங்கள் சரியாக பார்க்காம வாங்கிட்டோம், அதனால தான். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான யூனிகார்ன் சர்ப்ரைஸ் டாய் இருக்குது. இதில் வந்துட்டு கீச்செயினாக யூஸ் பண்ணிக்க முடியும் இதை, ஏன்னா வந்துட்டு மேலே ஒரு ரிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால இதை வந்துட்டு நம்ம கீச்செயினாக யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு ஒட்டுறது தான் இதில் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸ்லைம் வந்துட்டு எப்போவுமே கெட்டு போயிடுச்சுன்னா கையிலலாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதான் வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு அந்த யூனிகார்னில் இருக்கிற ஸ்லைம் வந்துட்டு எடுத்துகிட்ருக்கேன். அப்போ தானே வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்லைம் வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே ஒட்டினா கூட ரொம்ப சூப்பராக இருக்குது, விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதாவது அப்படியே நம்ம வந்துட்டு அதை லைட்டாக தூக்கி பிடிச்சோன்னா ஊற்றுது. அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குமே வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக இருந்தது. இது வந்துட்டு கையில் ஒட்டினாலும் பரவாயில்ல, விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கு. அதனால நான் ஃபுல்லாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இதை இந்த மாதிரி எடுத்து ஊற்றி காமிக்கிறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, விளையாடுறதுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. நான் வந்துட்டு ஆர்பிஸ் டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஸ் பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஓவர் நைட் வாட்டரில் ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தா பெருசாகிருக்கும். பட் நம்ம வந்துட்டு ஏற்கனவே ஒரு ஸ்லைம் பண்ணியிருந்தோம். அப்போ நம்ம என்ன அப்சர்வ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லைமில் வச்சாலே ஆர்பிஸ் பெருசாகிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்தது. சரி, அதையே வந்துட்டு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்லைமில் பார்த்தீங்கன்னா ஆர்பிஸ் பால்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு போடுறேன். நம்ம என்ன டெஸ்ட் பண்ண போகிறோன்னா, ஆர்பிஸ் பால்ஸை வந்துட்டு டேரெக்டாக ஸ்லைமில் போட்டாலே ஊறுதா, அதாவது பெருசாகுதா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பால்ஸ் எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால்ஸ் ஆட் பண்ணி ஒரு 1/2 hour ஆயிருக்கு. அதுக்குள்ளே நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா பால்ஸ் உள்ளே ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இது பார்த்தீங்கன்னா 1/2 hourலேயே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகே, ஸோ திருப்பி நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 hours ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா பால்ஸு அவ்வளோ பெருசாக இருக்குது, நம்மளுக்கு வெளியே பார்க்குறதுக்கே அவ்வளோ பெருசாக தெரியுது. இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி வந்துட்டு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்துட்டு ஆர்பிஸ் பால்ஸை தண்ணியில் ஊற வச்சாதான் வந்துட்டு பெருசாகும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு ஆர்பிஸ் பால்ஸை ஸ்லைம்லேயே ஊற வச்சு பெருசாக்கியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம வாட்டரில் ஊற வைக்கிறத விட ஸ்லைமில் ஊற வச்சாலே வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக பால்ஸ் வந்து பெருசாகுது. வாட்டரில் வந்துட்டு ஒரு 12 hours 13 hours அந்த மாதிரி ஊறினா தான் வந்துட்டு இவ்வளோ பெருசாகும். பட் ஸ்லைமில் வந்துட்டு நம்மளுக்கு 6 hours வந்துட்டு இவ்வளோ பெருசாகிருக்கு. ஸோ நீங்களுமே வந்துட்டு ஆர்பிஸ் பால்ஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லைமில் ஊற வச்சு பாருங்கள், ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா பால்ஸ் வந்துட்டு அவ்வளோ பெருசாக இருக்குது, விளையாடுறதுக்கே வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது வந்துட்டு நான் ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்தேன். நம்ம நார்மலாகவே ஸ்லைமில் விளையாடுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரிலாக்ஸிங்காக. ஆர்பிஸ் பால்ஸ் போட்டு விளையாடும் போது அந்த ஆர்பிஸ் பால்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கையில் தொடும் போது ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் பாட்டு ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்துட்டு அதை வச்சு எக்ஸ்பேண்டுமே வந்துட்டு பண்ண முடியுது. பட் எக்ஸ்பேண்ட் பண்ணாதான் வந்துட்டு கொஞ்சம் பால்ஸ் வந்துட்டு கீழே உருண்டு ஓடிடுது. பட் அதை நம்ம திருப்பி எடுத்து உள்ளே வச்சுட்டு விளையாடுறதுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்குது. நம்ம நார்மல் ஸ்லைமில் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ண முடியுது, எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன இதில் நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லைம் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. பட் இப்போது ஆர்பிஸ் பால்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் கையிலலாம் ஒட்டாமல் தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக இருக்குது நார்மல் ஸ்லைம் கன்சிஸ்டன்சிக்கு. அதாவது கெட்டுப்போன ஸ்லைமையே வந்துட்டு நம்ம திருப்பி நார்மல் ஸ்லைமாக மாற்றிருக்கோம். அது எப்படி அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்பிஸ் பால்ஸ் வந்துட்டு
வாட்டர் கண்டென்ட் இருந்ததில்ல ஸ்லைமில், அதை வந்துட்டு ஃபுல்லாக அப்சார்ப் பண்ணிடுச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்மளோட ஸ்லைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் ஸ்லைம் சப்போஸ் கெட்டு போய் ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா ஆர்பிஸ் பால்ஸை ஊற வச்சு கொஞ்சம் நேரத்தில் ஆர்பிஸ் பால்ஸ் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நார்மல் ஸ்லைம் மாதிரி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு சூப்பராக பண்ணியிருந்தோம். இப்போது ஸ்லைமை வந்துட்டு திருப்பி உள்ள பாக்ஸ்லேயே வந்துட்டு போட்டு வச்சுக்கிறேன். நான் வந்துட்டு சர்ப்ரைஸ் டாயுமே வந்துட்டு அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். ஸோ தட் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்ல, வேணுன்றப்ப எடுத்து விளையாடிக்கலாம். அதுக்கப்புறமா மூடி வச்சுட்டேன். ஸோ இந்த ஸ்லைம் வந்துட்டு சூப்பராக ரிவ்யூ பார்த்துட்டோம். இந்த ஸ்லைம் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்துட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்லைம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஸ்லைம் ட்ரை பண்ணலாம். ஸோ தட் மாற்றி பண்ணலாம்ல, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் வந்துட்டு பிங்க் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்லைம், அதாவது நம்ம எடுத்தோடனே அப்படியே வந்து கையில் ஊற்றுது. ரொம்ப சூப்பராக இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குது. அதாவது நம்ம தண்ணியை வந்துட்டு கையில் ஊற்றினா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. பட் கையில் ஒட்டலை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இல்லை இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வச்சா அப்படியே வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகிடும். இது வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்டெல்லாம் பண்ண முடியாது, பட் விளையாடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஜாலியாக இருக்கும். வாட்டர் ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸஸ்லேயே கிடைக்குது, 10 ரூபீஸ் 15 ரூபீஸில். நீங்களுமே வந்துட்டு கண்டிப்பாக வாட்டர் ஸ்லைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு என்னோடய ஸ்லைம் கலெக்ஷனில் ஃபர்ஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வாட்டர் ஸ்லைம் வாங்கினேன். அதுலேருந்து தான் வந்துட்டு ஸ்லைம் என்னோட ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்லைம் வந்துட்டு கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இதை வந்துட்டு அப்படியே வச்சோன்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகிடும். அதுக்குள்ளே சில குட்டீஸ் வந்து ஹாய் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஹாய் சொல்லிட்டு வந்துடலாம். நீங்கள் அதுக்குள்ளே அப்படியே இந்த ஸ்லைம் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. பார்க்குறதுக்காக நான் வந்துட்டு இந்த மூடியை வந்துட்டு இங்கே வச்சுருக்கேன். எவ்வளோ நேரத்தில் அது வந்து அந்த மூடியை டச் பண்ணுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அதுக்குள்ளே எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு வந்துடலாம். சக்திஸ்ரீ ஹாய், சமிஹா பேகம் ஹாய், ரம்யா ஹாய், தியா ஹாய், கோவை குறும்புகள் அப்படின்ற சேனல் வந்துட்டு 2 குட்டீஸ் வச்சுருக்காங்க. அவங்க 2 பேருக்குமே ஹாய். இனியா 3rd ஸ்டாண்டர்ட் படிக்கிற குட்டி, அவங்களுக்கு ஹாய். மொஹமத் ஹாய், தீபிகா ஹாய், சோஃபியா 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, அவங்களுக்கும் ஹாய். எல்லா குட்டீஸ்க்குமே பெரிய பெரிய ஹாய். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அதாவது இது வந்துட்டு அந்த மூடியவே வந்து டச் பண்ணிருச்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகுது. வாட்டர் ஸ்லைமில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ். அது வந்துட்டு நம்ம அடுத்த வாட்டர் ஸ்லைம் ரிவ்யூவில் பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே அடுத்த ஜெல்லி ஸ்லைம் தானே நம்ம பார்க்கணும். ஸோ இதை வந்துட்டு நான் உள்ளே போட்டு வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், அதுவே வந்துட்டு உள்ளே போய்க்கும். சம்டைம்ஸ் அது வந்துட்டு வெளியே போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக அதுவே வந்துட்டு உள்ளே போயிடுச்சு. இப்போது இந்த ஸ்லைமுமே வந்துட்டு எடுத்து இந்த இடத்துல வச்சிடலாம். இப்போது நம்ம எந்த ஜெல்லி ஸ்லைம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைனோசர்ஸ் அந்த தீமில் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளேயுமே வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் டாய் இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஸ்லைம். இதுக்குள்ளே இருக்கிற சர்ப்ரைஸ் டாய் தான் வந்துட்டு நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து அந்த சர்ப்ரைஸ் டாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டைனோசர் பொம்மை தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது கீ செயின்லாம் கிடையாது, பட் குட்டி பசங்க வச்சுட்டு விளையாடுவாங்கள்ல அந்த மாதிரியான ஒரு பொம்மை. நான் வந்துட்டு அதில் இருக்க ஸ்லைம் எல்லாம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ தட் நம்ம வந்துட்டு விளையாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு பாருங்கள். ரொம்பவே வந்துட்டு க்யூட்டாக இருக்குது. எனக்கு இதோட கலர் தான் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு இந்த பொம்மை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஸ்லைம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஏன்னா சர்ப்ரைஸ் டாய் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோம். ஓகே, இதை வந்துட்டு நான் இங்கே வச்சுடுறேன். இப்போது ஸ்லைம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்குது. சுத்தமாக கையிலேயே வந்துட்டு ஒட்டலை. அவ்வளோ எக்ஸ்பேண்டபிளாக ஸ்ட்ரெச்சியாக இருக்குது. அட் த சேம் டைம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது தொட்டு பார்க்குறதுக்கே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைம் வந்துட்டு ரொம்ப கலர் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ப்ளூ கலர் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த ஸ்லைம்லேயுமே வந்துட்டு பபிள்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதை வந்துட்டு நான் வச்சுட்டே இருக்கேன். உங்கள் எல்லார்கிட்டையும் இன்னும் ஒரு ஹாப்பியான நியூஸை வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நேற்று ஒரே நாளில் நம்ம சேனலுக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு வந்திருக்காங்க. உங்கள் எல்லாரையுமே வந்துட்டு நான் வெல்கம் பண்ணிக்கிறேன்.
இவ்வளோ நாள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்துட்டு நான் பெரிய பெரிய தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் நாங்கள் போட்ட ஹோம்மேட் திங்ஸ் இருக்குல்ல, 10 ஹோம்மேட் திங்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அந்த வீடியோவுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வியூஸ் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அது வந்துட்டு இன்னும் 2-3 பார்ட், அதாவது இன்னும் நிறைய வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்கும். கூடிய சீக்கிரம் எடிட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டேஸில் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்லைம் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்துட்டு உள்ளே வைக்கிறதுக்கே எனக்கு வந்து மனசு வரல. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக. இங்கே பாருங்கள், ரொம்ப ஆசமாக இருக்குல்ல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வந்து அடுத்த ஸ்லைமுக்கு போகணும், அதனால இதை உள்ளே வச்சு தான் ஆகணும். ஸோ உள்ளே வச்சிடலாம். சர்ப்ரைஸ் டாயுமே வந்துட்டு நான் உள்ளே வச்சிடலான் இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து விளையாடிக்கலாம். ஓகே, ஸோ நான் வந்துட்டு உள்ளே வச்சுட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்லைம் வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ண லிஸ்ட்டில் வச்சிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எந்த ஸ்லைம் பார்க்கணுன்னா வாட்டர் ஸ்லைம். எந்த கலர் பார்க்கலாம்? இந்த எல்லோ கலர் வந்துட்டு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஷைனிங்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்துட்டு பார்க்கலாம். இந்த ஸ்லைம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளாஸ் ஃபினிஷ்டாக இருக்குது, ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்குது. இது வந்துட்டு பார்க்குறதுக்கு மார்பிள்ஸ் மாதிரியே இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இதோட கலர் வந்துட்டு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இதை எப்படா ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தேன். நம்ம வந்துட்டு கடைசியில் ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இது அப்படியே தொட்டால் ரொம்ப ஜிக்லியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஸ்லைம். இதில் வந்துட்டு பபிள்ஸ் ஊத முடியுதா அப்படின்றத வந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்துட்டு வாட்டர் ஸ்லைம்ஸில் பபிள்ஸ் ஊத முடியும், எனக்கு அது தெரியும். இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்துட்டு ஊதி காமிக்க போகிறேன். ஸ்ட்ராவை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைம்க்கு உள்ளே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஊதி பார்க்கணும். சம்டைம்ஸ் கரெக்டான பொசிஷனில் வச்சாதான் வந்துட்டு ஊத முடியும். பாருங்க எவ்வளோ பெரிய பபிள் வந்து வந்திருக்கு. அது இல்லாமல் அது அப்படியே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, வெடியவே மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் ஊதி பார்க்கலாம். உடனே வந்துட்டு அது அப்படியே அமுங்கிருச்சு. இது வந்துட்டு திருப்பி வந்துட்டு ஊதி பார்க்கலாம் பபிள்ஸ். வாட்டர் ஸ்லைமில் பபிள்ஸ் ஊதுறது வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்குது. நீங்கள் வாட்டர் ஸ்லைம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பபிள்ஸ் ஊதி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. திருப்பி நான் வந்துட்டு உங்களுக்கு பபிள்ஸ் ஊதி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கரெக்டான பொசிஷனில் நான் வைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால ஊத முடியல. வெயிட் பண்ணுங்கள், நான் கரெக்டாக பொசிஷன் செட் பண்ணுறேன். நீங்கள் ரொம்ப குட்டீஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பபிள்ஸ் ஊதாதீங்க. ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குட்டீஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு ஊத தெரியாமல் நம்ம வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ரிஸ்க் ஆகிடும். ஸோ பார்த்து இதை வந்துட்டு பண்ணுங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக 2 பபிள் வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்துட்டு எவ்வளோ ஊதுனாலும் வரமாட்டேங்குது. நான் திருப்பி ட்ரை பண்ண போகிறேன். பாருங்க, ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன், சுத்தமாக வந்துட்டு வெடிகிற மாதிரியே இல்லை. பட் நான் வந்துட்டு அமுக்கி அதை வந்துட்டு வெடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ திருப்பி உள்ளே வச்சிடலாம், அடுத்த ஸ்லைம் பார்க்கணும்ல, அதனால. ஸோ இந்த ஸ்லைமுமே வந்துட்டு முடிச்ச லிஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் எந்த ஸ்லைம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஸ்லைம். அதில் எனக்கு தெரிஞ்சு இந்த சர்ப்ரைஸ் டாய் இருக்கிற யூனிகார்ன் ஸ்லைம் வந்து ட்ரை பண்ணலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கையில் ஒட்டுது. அது இல்லாமல் இதில் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் டாயுமே வந்துட்டு இருக்குது. அதை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே வந்துட்டு லைட்டாக கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்துட்டு கையில் லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்குது. இந்த சர்ப்ரைஸ் டாய் வந்துட்டு கீ செயின் கிடையாது, ஒரு நார்மல் டாய் தான். ஏன்னா இது வந்துட்டு ஹோல்ஸ் இல்லைல்ல. ஐ திங்க் நம்ம வேணால் ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம கீ செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சர்ப்ரைஸ் டாய் வந்துட்டு பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. எனக்கு இந்த யூனிகார்ன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு குட்டி கிளவுட் மேலே ஒரு அழகான யூனிகார்ன் உட்காந்துட்டு இருக்கு. இது வந்துட்டு நான் இங்கே வச்சுக்கிறேன். இப்போ ஸ்லைம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்லைமை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கையில் ஸ்டிக்கியாக இருக்குது.
பட் ஸ்டிக்கியாக இருந்தாலுமே வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இதை வச்சு அப்படியே விளையாடுறது ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த ஸ்லைமில் ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது அப்படியே வந்துட்டு நம்ம இப்படி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் விளையாட. சப்போஸ் நீங்கள் வாங்குகிற ஸ்லைம் ஏதாவது ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டிக்கியாக இருந்தாலும் பரவாயில்ல, விளையாடுறதுக்கு ஜாலியாக இருந்தால் போதும். ஸோ ஜாலியாக விளையாடிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க, ஒன்றுமே வந்துட்டு பிரச்சனை இல்லை. இதுவுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எக்ஸ்பேண்டபிளாகவும் இருக்குது இந்த ஸ்லைமு. ஸோ நான் வந்துட்டு இந்த ஸ்லைமை இந்த மாதிரி அப்படியே மேலே இருந்து இப்படி கீழே வந்துட்டு ஊற்றிட்டு இருந்தேன். அதுதான் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஓகே, ஸோ இந்த ஸ்லைம் வந்துட்டு போதும், நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். கையில் ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நான் இந்த மாதிரி கையில் லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ உள்ளே வச்சிடலாம். ஸோ இதை வந்துட்டு நான் மூடிக்கிறேன். இப்போ வந்துட்டு இதையுமே வந்து ஃபினிஷ் பண்ண லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வாட்டர் ஸ்லைம் தான் வந்துட்டு பார்க்கணும். ஸோ நான் வந்துட்டு இந்த க்ரீன் கலர் ஸ்லைம் பார்க்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா வாட்டர் ஸ்லைமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்துட்டு வாட்டர் ஸ்லைமில் ரொம்ப நாளாக ஒன்று வந்துட்டு பண்ணணும்னு ஆசை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளிட்டர் பேப்பர் எடுத்து வாட்டர் ஸ்லைம் எடுத்து அது மேலே போட்டு அதில் இருக்க கிளிட்டர்ஸ் எல்லாம் ஒட்ட வைக்கணும்னு. ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிளிட்டர் பேப்பர் மேலே வச்சுட்டு நான் அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா கிளிட்டர்ஸ் எல்லாம் அதில் ஒட்டிக்குது சூப்பராக. இது வந்துட்டு அவ்வளோ எஃபெக்டாக இல்லை, அதனால கிளிட்டர் நம்ம பவுடர் இருக்கும்ல அது வந்துட்டு நான் உள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இந்த ஷீட்டில் தேய்க்கிறதுனால ஒன்றும் பெருசாக நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதனால தான். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இந்த பேப்பர் வந்துட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கை ஃபுல்லாக வந்துட்டு கிளிட்டர் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவுமே வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ஓகே, நான் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்மளோட கிளிட்டர் ஸ்லைம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு ஃபினிஷ் பண்ண ஸ்லைமில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜெல்லி ஸ்லைம் பார்க்கணும்ல, அதனால ஏதாவது ஒரு அவெஞ்சர் ஸ்லைம் வந்துட்டு நான் பார்க்கலான்னு இருக்கேன். இந்த அவெஞ்சர் ஸ்லைம் வந்துட்டு பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் டாய் இருக்குது. ஸோ அதுதான் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஸ்லைமுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக நான் ஸ்டிக்கியாக செம்மையாக இருக்குது. ஓகே, ஸோ இதில் என்ன சர்ப்ரைஸ் டாய் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது அவெஞ்சர்ஸ் தீமில், அதனால அயன் மேன் டாய் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ டாயுமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஸ்லைம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்லைம் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. சுத்தமாக ஸ்டிக்கே ஆகலை கையில். அவ்வளோ செம்மையாக ரொம்ப சாஃப்டாக எக்ஸ்பாண்டபிளாக நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், இதில் வந்துட்டு பபுள்ஸுமே வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி பபுள்ஸே வந்துட்டு வெடிச்சிட்ருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பபுள்ஸ் வெடிக்கிறது தான். ஓகே, இந்த ஸ்லைம் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு சூப்பராக ஸ்ட்ரெச் ஆகுது. சூப்பரில் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இந்த மூடியை வச்சே வந்துட்டு இதில் இந்த மாதிரி அச்சு பண்ண முடியுதான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போது எடுத்துகிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னா, இது கூட வந்துட்டு ஒட்டிக்கிச்சு. அவ்வளோ வந்து இது ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்லைம் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் ஏன் திருப்பி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, நிஜமாவே அது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா எக்ஸ்பாண்டபிளாக இருக்குது. இப்போது நான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பைரல் மாதிரி சுற்றிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். இதுவுமே வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம அப்படியே விட்டோன்னா நல்லா வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகிடும். சூப்பராக எக்ஸ்பேண்ட் ஆனதுக்கப்புறம் இதை வந்துட்டு அப்படியே எடுக்கிறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ஸ்லைம் நல்லா இருந்தது. இப்போ இதை வந்துட்டு உள்ளே வச்சிடலாம். சர்ப்ரைஸ் டாயுமே வந்துட்டு நான் உள்ளே வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இந்த ஸ்லைமை வந்துட்டு
ஃபினிஷ் பண்ண ஸ்லைமில் வச்சிடலாம். இப்போ நம்ம இன்னும் ஃபினிஷ் பண்ண வேண்டியது 4 ஸ்லைம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வாட்டர் ஸ்லைம் தான் வந்துட்டு பார்க்கணும். நான் வந்துட்டு இந்த ஆரஞ்ச் ஸ்லைம் பார்க்கலான் இருக்கேன். இது வந்துட்டு சூப்பராக இருக்குது. எடுத்த உடனேவே ஒரு பபிள் வந்துட்டு நம்மளை வெல்கம் பண்ணுது. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய பபிள் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஸ்லைமை வச்சு ஒரு புது விதமான ஒரு இதுதான் வந்துட்டு பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்துட்டு கிச்சனில் ஜல்லி கரண்டி இருக்கும்ல, இந்த மாதிரி ஹோல்ஸா, இந்த கரண்டி வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு வாட்டர் ஸ்லைமை போடலாம். அடியில் வந்துட்டு இறங்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் அடியிலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. லைட்டாக அந்த ஹோல்ஸ் வழியாக வந்துட்டு நம்மளோட ஸ்லைம் இறங்குற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக கீழே வந்துட்டு குட்டி குட்டி டாட்ஸ் மாதிரி ஸ்லைம் வந்துட்டு கீழே வந்துட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டைம் ஆனால் தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆகுது. இங்கே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் தொட்டு பார்க்குறேன். வாவ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சும்மா வந்துட்டு இந்த மாதிரி பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் தான் வந்து ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்திருக்குல்ல. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், டாட்ஸாக வந்திருக்கு. வாவ், சூப்பர். இப்போது இதை வந்துட்டு பாட்டிலில் போட்டு வச்சிடலாம். ஸோ இதை வந்துட்டு ஃபினிஷ் பண்ண ஸ்லைம்ஸில் வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ஜெல்லி ஸ்லைம் தான் பார்க்கணும். நான் வந்துட்டு இந்த யூனிகார்ன் கிறிஸ்டல் மெட், அதாவது இந்த யூனிகார்ன் சர்ப்ரைஸ் டாய் ஸ்லைம் பார்க்கலான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் டாய் இருக்குன்னு சொன்னல. இப்போ இதை வந்து வெளியே எடுக்கலாம். இதுவுமே வந்துட்டு லைட்டாக கெட்டு போயிடுச்சு. பாருங்கள், ஜெல்லி ஸ்லைம் தான் வாங்கினேன், பட் வாட்டர் ஸ்லைம் மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. கையில் ரொம்ப ஒட்டுது. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓகே, பட் இந்த சர்ப்ரைஸ் டாய் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது இதில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட கலர் வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு அக்ரிலிக் கலர்ஸ் ரெட் கலர் வந்து எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் நோட்டீஸ் பண்ண வரைக்கும் நம்ம வாங்கின ஸ்லைம்ஸ்லேயே வந்துட்டு இந்த யூனிகார்ன் ஸ்லைம் தான் வந்துட்டு கொஞ்சம் சொதப்பிடுச்சு. மீதி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு அதான் வந்துட்டு கலர் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஏற்கனவே இருந்த கலரை விட இந்த ரெட் கலர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அது இல்லாமல் ஸ்லைமை வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே லைட்டாக வந்துட்டு ஃபேன் கீழே அந்த மாதிரி வச்சோன்னா கொஞ்சம் திக்காகுதுன்னு நினைக்கிறேன். நான் அதை வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கூட அப்புறம் ஷேர் பண்ணுறேன் எப்படி இருந்ததுன்னு. ஓகே, பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த கலர் வந்துட்டு சுத்தமாக நல்லாவே இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெட் கலர் பிடிச்சிருக்கா, இல்லை ஏற்கனவே இது கூட இருந்ததில் ஒரு லைட் பீச் கலர் மாதிரி அந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்லைம் அப்படியே கைனடிக் சாண்டாக மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு கொஞ்சம் பீச்சில் வாங்கின, அதாவது பீச்சில் இருந்து எடுத்துகிட்டு வந்த மணல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஜல்லடை இருக்கும்ல, அதை வந்து எடுத்துகிட்டு லைட்டாக இந்த மாதிரி சலிச்சிக்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பியூரான மண் கிடைக்கும். ஜலிச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்லைம் வந்துட்டு வாங்கினோடனே வந்துட்டு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் இப்போ இதை நம்ம வந்துட்டு கைனடிக் சாண்டாக மாற்றிட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் வர மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இந்த ஸ்லைம் வந்து வேஸ்ட் ஆகாமல் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு இதே மாதிரி நிறைய மண்ணை சலிச்சு உள்ளே வந்து போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வந்துட்டு ஒரு 5 minutes மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம வந்துட்டு ரொம்ப நிறைய ஸ்லைம் எடுத்து பண்ணுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால இதுலேருந்து கொஞ்சம் பார்ட் ஆஃப் த ஸ்லைம் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த அளவு மிச்சத்தை வந்துட்டு எடுத்து ஓரமாக வச்சுடுறேன். அதுக்கப்புறமா கலரும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் வந்துட்டு ரொம்ப டல் ஆகிடுச்சுல, அதனால. ஓகே, ஸோ நான் வந்துட்டு நல்லா ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மண்ணுமே வந்துட்டு ஆட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மண்ணை நாங்கள் வந்துட்டு பீச்லேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நாங்கள் பீச் விளாகில் சொல்லியிருந்தோம்ல, மண்ணை எடுத்துகிட்டு வந்திருந்தோம் கைனடிக் சாண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பீச் விளாகையுமே வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலனா லிங்க்கை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் என் கார்ட்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஸோ அந்த பீச்லேருந்து எடுத்த மண்ணில் தான் வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு கைனடிக் சாண்ட் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்துட்டு இப்போ வீடியோ வந்துட்டு பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு காமிக்கிறேன், ரெடி பண்ணிவிட்டு. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நேரம் வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதனால். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் மண் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கைனடிக் சாண்ட் மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. அது இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம 2 பார்ட்டாக பிரித்தோம்ல, அதுதான் வந்துட்டு இருக்குது. நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா ஃபுல் பாட்டில் ஸ்லைமுமே வந்துட்டு போட்டுட்டோம்ல, அதுதான். பட் அதுக்கப்புறம் பிரித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி என்னால் வந்துட்டு ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. அப்படியே பார்க்கறதுக்கு கைனடிக் சாண்ட், ஒரிஜினல் கைனடிக் சாண்ட் இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே பிடிச்சோடனே அப்படியே வந்துட்டு ஒழுவிடுது, அதாவது கீழே கொட்டிடுது. ஸோ நான் வந்துட்டு திருப்பி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரிஜினல் கைனடிக் சாண்ட் மாதிரியே இருக்குது பாருங்களேன். இவ்வளோ சூப்பராக வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஆசமாக இருக்குது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்லைம் வந்துட்டு கெட்டு போயிடுச்சுன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக கைனடிக் சாண்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஆசமாக அமேசிங்காக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்லைம் பாக்ஸ் இருக்குல்ல, அதாவது இந்த கெட்டு போன ஸ்லைம் வந்தது இந்த பாக்ஸில் திருப்பி வந்துட்டு போட்டு வச்சுக்க போகிறோம். அப்போ தானே வந்துட்டு திருப்பி நம்ம எடுத்து விளையாடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு உள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது இல்லாமல் மீதி நம்மக்கிட்ட இருந்ததில்ல, அதை வந்துட்டு நான் எடுத்து இன்னொரு பாக்ஸில் வந்துட்டு போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு பெரிய பாக்ஸில் வந்துட்டு போட்டுட்ருக்கேன். ஓகே, ஸோ கைனடிக் சாண்ட் வந்து முடிச்சிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு பாதியில் கொஞ்சமாக எடுத்துடணும்ல, கொஞ்சம் மண்ணை ஆட் பண்ணி, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஸ்லைம்லேயே வந்துட்டு கொஞ்சம் ஹார்டான ஸ்லைம் மாதிரி இருக்குது, நல்லா வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இது வந்துட்டு கைனடிக் சாண்ட் மாதிரி இல்லைனாலும் விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்மளால் வந்துட்டு ஸ்பைரல் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விளையாட முடியுது. ஓகே, ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நம்மளோட இந்த ஸ்லைம் இல்லை கைனடிக் சாண்ட் அதை வந்து எடுத்து ஃபினிஷில் வச்சிடலாம். இப்போது இந்த 3 ஸ்லைம் இருக்குது. இதில் வந்துட்டு நான் இந்த ப்ளூ கலர் வாட்டர் ஸ்லைமை தான் வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு ஒன்று ட்ரை பண்ண போகிறேன் நான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்லைமை வெளியே எடுத்துலாம். இதுவுமே வந்துட்டு நார்மல் வாட்டர் ஸ்லைம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நம்ம வந்துட்டு ஸ்லைமை வந்துட்டு செவுத்தில் தூக்கி போட்டோன்னா ஸ்பைடர்மேன் மாதிரி அது அப்படியே வந்துட்டு விழுதா இல்லை என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கணுன்னு நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ அதை ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் தூக்கி போடுறேன், அது வந்துட்டு ஒட்டவே மாட்டேங்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ அதை வந்துட்டு அந்த இடத்துல ஒட்டி வைக்கலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒட்டவே மாட்டேங்குது, அது அப்படியே வந்துட்டு கீழே விழுந்துருது. ஸ்பைடர்மேன் மாதிரி ஸ்டெப்பாக வரும்னு பார்த்தா அது அப்படியே வந்துட்டு தொம்மன் கீழே விழுந்துருச்சு. நான் திருப்பி வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், அது அப்படியே வந்துட்டு கீழே தான் விழுது. ஸோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இது வந்துட்டு நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது ஸ்லைம். இதையுமே வந்துட்டு நம்ம திருப்பி உள்ளே வச்சிடலாம். அப்படின்னு பார்த்தா வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஸோ இன்னொன்று பண்ண போகிறோம். அது என்னென்னா, இந்த ஸ்லைம் கூட கோல்டு கலர் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அதனால நான் வந்துட்டு அக்ரிலிக் கலர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். கோல்டு கலர் கொஞ்சமாக வந்துட்டு கையில் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மார்பிள் டிசைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு சூப்பராக. இன்னும் கொஞ்சம் வந்து நான் எடுத்திருக்கேன், மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் அதையுமே. இது வந்துட்டு நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, இது இப்படியே வந்து மார்பிள் டிசைன் மாதிரி விட்டுடலாமா இல்லை இந்த ஃபுல் ஸ்லைமை அப்படியே கோல்டாக மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி மார்பிள் டிசைன் டபுள் கலரே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் ஃபுல்லாக வந்துட்டு கோல்டாக மாற்றாமல் இதே டிசைன் இதே ஸ்டைலோடு இதை விட்டுற போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ நான் அதை வந்து பாக்ஸில் போட்டுக்கிறேன். ஸோ இந்த ரொம்பவே சூப்பரான மார்பிள் டிசைன்டு ஸ்லைமை வந்துட்டு நம்ம முடிச்சாச்சு. ஸோ இதை வந்துட்டு நான் முடிச்ச லிஸ்ட்டில் வச்சுக்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த 2 தான். இப்போ இந்த ஜெல்லி ஸ்லைம் பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் தீமில் இருக்குது. உள்ள சர்ப்ரைஸ் டாய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதோட கலருமே வந்து ரொம்ப செம்மையாக இருக்குது. அதாவது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இது ரொம்ப அவசரமாக இருந்தது. இதோட சர்ப்ரைஸ் டாய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்மேன் கீ செயின் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, கீ செயினுக்கு ஹோலு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதில் நிறையா பபிள்ஸ் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுது. இதோட கலர் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது,
ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நிறைய பபிள்ஸ் வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி நான் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை பண்ண போகிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தா இந்த மாதிரி ஆகுதுல்ல, இப்போ அப்படியே தொம்முன்னு கீழே தரையில் தூக்கி போட்டால் சம்டைம்ஸ் பபிள்ஸ் வரும். அந்த மாதிரி வருதான் தான் வந்துட்டு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் பபிள்ஸே வந்துட்டு வரமாட்டேங்குது அந்த மாதிரி ட்ரை பண்ணால். நானும் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். ஸ்லைமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை கண்டிப்பாக நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணால் பபிள்ஸே வரமாட்டேங்குது. ஓகே, பட் பரவாயில்ல, நம்ம ரொம்ப ஜாலியாக வந்துட்டு விளாடணும் இதை வச்சு. ஓகே, ஸோ இதை வந்துட்டு உள்ளே போட்டுடலாம். இதுதான் வந்து இந்த ஸ்லைம் கலெக்ஷனில் எனக்கு பிடிச்சிருக்கிறது. ஏன்னா பிங்க் கலரும் சூப்பராக இருக்குது, ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது, எக்ஸ்பேண்டபிளாகவும் இருக்குது. ஓகே, ஸோ திருப்பி நான் வந்துட்டு உள்ளே போட்டு வச்சிடுறேன். சீக்கிரம் தான் வந்துட்டு உள்ளவே போக மாட்டேங்குது. நானும் அதை திருப்பி குத்தி உள்ளே போக வச்சிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட சர்ப்ரைஸ் டாயும் உள்ளே வச்சிடுறேன். உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதை வந்துட்டு ஃபினிஷ்டு லிஸ்ட்டில் வச்சுட்டு இந்த கடைசி ஸ்லைமை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்லைம். பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த வாட்டர் ஸ்லைமில் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டர் ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இதை எடுத்துக்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு பாதி வந்துட்டு பிரித்து எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், 2ஆக பிரிச்சுக்கிட்டேன். இன்னொரு கலர் ஸ்லைம்க்கு வந்து நான் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு கலர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையுமே வந்துட்டு பாதியாக பிரிச்சுக்க போகிறோம். ஏன்னா பாதி மிக்ஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு சேஃப்டி. ஓகே, இந்த 2 பாதியை வந்துட்டு நான் ஓரமாக வச்சுட்டு இந்த பாதியை மட்டும் 2 எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பிச்சு மிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்போ தான் நல்லா ஒட்டும். ஸோ நான் வந்துட்டு நல்லா பிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது. பட் இது வந்துட்டு பார்க்கறதுக்கு நல்லா இல்லைல்ல, அதனால் என்ன பண்ணணும்னா இந்த பாக்ஸில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக நல்லா சேர்ந்துடும். அந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா நம்ம நார்மல் ஸ்லைம் மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக மாறிடும். பாருங்கள், நான் வந்து பாக்ஸில் போட்டிருக்கேன். ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். ரொம்ப ஜாயிண்டாக நம்ம பிரித்து வச்சுருந்தோம்ல அதெல்லாம் தெரியாமல் ரொம்பவே வந்து ஸ்மூத்தாக இருக்குது. இதோட டிசைன் பாருங்களேன், வயலட்டும் கோல்டும் மிக்ஸ் ஆகும் போது வயலட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆகும் போது அப்படியே எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப செமையாக இருக்குல்ல. இந்த மாதிரிலாம் நம்ம கடையில் தேடினாலே வந்துட்டு கிடைக்காது. நம்மளால தான் வீட்டில் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ண முடியும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்லைம் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணும்ல, அதனால நான் வந்துட்டு இந்த டைகர் ஸ்லைம் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஸ்லைம் ரிவ்யூவில் பார்த்தோம், அந்த 20 டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் பார்த்துருந்தோம்ல, அதெல்லாம் வந்துட்டு கெட்டு போனதுனால அது வந்து கொட்டிட்டோம். அதோட டப்பா வந்து நல்லா இருந்ததுனால வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு போட்டு வைக்கலாம். ஸோ பாருங்கள், போட்டு வச்சுட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது நம்மளோட ஆரஞ்சை வந்துட்டு ஆரஞ்சு பாக்ஸில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வயலட் பாக்ஸில் போட்டுடலாம். ஓகே, ஸோ நம்ம வந்துட்டு எல்லாத்தோட ரிவ்யூமே வந்துட்டு பார்த்தோம். ஒவ்வொரு ஸ்லைமுமே வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக ட்ரிக் ஸ்லைமும் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். நான் வந்துட்டு இது எல்லா ஸ்லைமுமே வந்துட்டு ஃபுல்லாக விரிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலான்னு வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் இந்த வீடியோட லென்த்தே வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த வீடியோவை நாளைக்கு வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு 20 டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்ல, அதே மாதிரி இந்த எல்லா ஸ்லைமுமே வந்துட்டு பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்லைம் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching. Bye-bye.